ஒவ்வொரு ஆணிக்கு
மனசு என்ன வரண மக என்ன வந்தல அக்ஷர 65 வித்த வைக்கிறவன் கெடுத்தவரு என்ன மரணது அடிக்க வச்சடா மனசேரே வாஜ ஜல ஜப்பரே நினைச்சு மனசே அத்தா கங்கடா தமிழ்நாடு அம்மனை தம்மனோ ஜோடி எடுத்து மனசு தனக கொண்டாந்து அடிக்குதானே பொறிமதியில ஜோடி தமிழ்நாடு அண்ணனே கோடியே எட்டுல கொண்டா அடிக்கு எப்பட மகிழா இந்தா ஒரு குஞ்சா அவருக்கு எடுத்ததில்ல இந்தா ஒரு குஞ்சா அவர் கேட்குதானே வருவேன் மறுப்பினா சுத்திர வைத்து என்னென்ன தங்கதே சொல்ல படுத்துறேன் கொண்டோ இப்படி இறந்துட்ட கோயிலாடிங்க தம்மாடா வந்தடா செல்ல மனதடித தம்மாடா தம்மலை வந்தேது மனதடி மதுவுள்ள இரண்டு கிழக்கு வைத்தது ஏழே தகையா இப்படி வந்தடா எங்கட வரிக்கேக்கு பிரமத்த போப்பந்து படுப்பேன் ஆனா ஏ
நம்மளே சொன்னாங்க அரேந்த பூஜை பள்ளின காலோடு அரேந்த ஜம்புலந்த அட்டலா நீங்க சக்கர காலோ பள்ளின காலோடு இரகட்டி கேப்போ எப்பற வாக்கு புலக ஆனந்த வைத்து வாழை நம்மள கைவச்சனத ஆக்கேரே காரவச்சனத தோக்கேரே நம்மள பட்டேரே தக்கி பட்டேரே ஆளே வைத்து அடிக்கு பையரே பட்டேரே கட்டேரே வாரகத்தரே கட்டேரே போது கிடங்க இதலே தாள குட்டியே அடிக்குதானே பாடுவே ஒரேதா தாண்டடோ போதடனிக்கு ஆயோடு திவா கடமையே கடமையே ஆனா right.
होतं